வணக்கம், இது உங்கள் அக்ரிடெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பவர்ட்ராக் ஈரோ 50ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரம், லொக்கேஷனு, ஓனரோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டரோட முழு விவரத்தையும் ஃபோட்டோவும் சென்ட் பண்ணால் நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சேனலில் உங்கள் டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்தீங்கன்னா நம்ம காலை வந்து ஃபில்ட்ரு பண்ணி தாங்க அனுப்புவோம். அதாவது எந்த பர்சன் வந்து உங்கள் டிராக்டரை வந்து வாங்குவாங்களோ அவங்களோட கால் மட்டும் தான் உங்களுக்கு வரும். தேவையில்லாத எல்லா காலையும் உங்களுக்கு நம்ம சென்ட் பண்ண மாட்டோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. இந்த ஈரோ 50 வந்து இயர் ஆஃப் த டிராக்டர் அப்படின்ட்டு போன வருஷம் அவார்டு வாங்கின டிராக்டருங்க. நல்லாவே ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டரு. அதில் வந்து இது சூப்பர் மேக்ஸுங்க. சென்ட்ருக்கு உடையது. பேலருக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே ஒரு டீசல் மைலேஜ் வேணும்னா இந்த டிராக்டரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சு ஆப்ஷனோடு இருக்குங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் வரக்கூடிய டிராக்டருங்க. இந்த பவர் ட்ராக்கு வெயிட்டெல்லாம் நல்ல வெயிட் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு தூக்காது. டிராக்டரில் புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா பெட்டிங் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு வருதுங்க. ஊக்குப்பட்டு வருது, பம்பர் வருதுங்க. டாப்பு வந்து இரும்பு டாப்புங்க, பெரிய டாப்பு. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 1270 ஹவர்ஸாங்க ஓடி இருக்குது. ரொம்ப லெஸ்ஸு ஹவருங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% டயர் கண்டிஷன் இருக்குனுங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 5,30,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி அண்டு புக்கு நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.